கேன்சல் ஆகணும்டா. ஜிம்பாரே ஜிம்பாரே. ரெஜிஸ்டர் எந்திரிங்க. பேங்க் மேனேஜர் சார், பேங்க் மேனேஜர் அவங்க அப்பா எங்க எப்படி ஜேஆர் வரைக்கும் போயிட்டாரு நெருக்கி. இது என்ன சிஎஸ்ஆராவே தான் இருக்கான். ட்ரான்ஸ்ஃபர் வேணாம்னு சொல்லிருக்கேன். வேணாம் பாஸ், இருக்கிறத நிம்மதியா இருந்துட்டு ரிட்டர் ஆயிட்டு போயிட்டே இருப்போம் பாஸ். நீங்க அது வந்து அவனே எடுத்துக்கிட்டான். காமெடிடா அவங்களோட. ரொம்ப விக்ரஸா இருக்கு பாருங்க. எடுத்துக்கோ அவ்வளவுதான். என்ன சிக்கிச்சுன்னா எடுத்துக்கோ. அவன் என்னமோ பெறட்டுறானே. தனுஷ் படத்துல சொல்லுவாங்கல்ல மனோபாலா, அந்த பாவிங்கள கேமரா எங்கெங்க வைக்கிறாங்க. வீடியோ ஆஃப் பண்ணிடு போதும். ஸ்டில் எடு அங்கிருந்து.